வணக்கம் மக்களே. நல்ல காரமாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச மசாலாவில் முட்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி இல்லைனா இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 3 முட்டையை உடச்சிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்றாப்புல வத்தப்பொடியும் சேர்த்து நல்லா கலக்கிட்டு ஒரு குழிப்பணியார கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம அடித்து வச்சுருந்த முட்டையும் அதில் சேர்த்துருங்க. ஃப்ளேமை மீடியமில் வச்சு 2 பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா அது தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுடுங்க. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சிடலாமா? அதுக்கு வேர்க்கடலையும் கசகசாவையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நான் அதில் காமிச்சிருக்கிற எல்லா பொருட்களையும் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ வடச்சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் காமிச்சிருக்கிற பொருட்கள் அளவுகளை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன், வேணுங்கிறவங்க அதை பார்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஜீரகம், சோம்பு, பிரிஞ்சி இலை, கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூளும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவோட கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ரெடி பண்ணி வச்சிருந்த முட்டையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். தேங்க்யூ.